ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி, ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். நான் மசால் வடை தான் பண்ண போகிறேன். அது வெந்தயக்கீரை வச்சு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் 3/4 கப்பு நான் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அது துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன். இது இப்போ நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன், உங்களுக்கு ஊறினோடனே காட்டுறேன். அப்படியே ஒரு 1 hour ஊறட்டுங்க. ஊறினோடனே பார்க்கலாம். வெந்தயக்கீரை இது நம்ம ஒரு மசாலா வடை பண்ணலாம். இப்போ 1 hour கழித்து இப்போ இந்த பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை மிக்ஸியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ மறுபடியும் மிக்ஸில் அரைச்சிடும். இப்போ வடை மாவு அரைச்சாச்சுங்க. இப்போ வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம மசாலா பொடியெலாம் இப்போ ஆட் பண்ணலாம். இதில் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மஞ்சள்தூள் கொஞ்சம், பெருஞ்சீரகம், இது சீரகத்தூள், இது சில்லி ஃப்ளாக்ஸ். இதெல்லாம் இப்போ மாவில் ஆட் பண்ண போகிறோம். இதில் வெங்காயம் 1 கப்பு, வெந்தயக்கீரையை கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதோட ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா பசஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இது இனிமேல் தட்டி எண்ணெயில் போட வேண்டியதான். இதேமாரி எல்லா வடையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மசாலா வடை எப்படி தட்டுவாங்களோ அதேமாரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அடுத்தது எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காய வச்சிட்ருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோடனே வடை போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம ஒவ்வொரு வடையை அதில் போட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்தோடனே அப்படியே பருத்தி போடுங்க. இப்போ வடை வெந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மசால் வடை ரெடி ஆகிடுச்சுங்க. வெந்தயக்கீரை மசால் வடை சுட சுட சாப்பிட்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு. சாஸோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது நெக்ஸ்ட்டு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.
ஓகே பாய்.